மக்களே, ராணி அம்மாவுக்கு ஒரே சிரிப்புங்க. என்ன அது மேடம், ஒரே மசுறு மசுராக கீது இதில் அப்படின்னாங்க. ஆமாங்க, இந்த கிழங்குக்கு பெயர் நான் வச்சா அது சக்ஸஸ் இல்லாமல் போகுமா அப்படின்னு ராணி அம்மாவுக்கு அவ்வளோ சிரிப்பு. இந்த கிழங்கோட பேர் வந்து மசுறு கிழங்கு, சரிங்களா? லாஸ்ட் இயர் வேலூர் விதை திருவிழாவுக்கு நானும் எங்கள் கோயம்புத்தூர் டெரஸ் கார்டன் குரூப்லேருந்து இன்னொரு ஃப்ரெண்டும் 2 பேரும் போயிருந்தோம். அவங்க வந்து கேரளாலேருந்து அவங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு கொடுத்ததாக எனக்கு 2 கிழங்கு கொடுத்தாங்க. அதை தான் நட்டு வச்சுருந்தேன். அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா தெரியும். எனக்கு வந்து இந்த வெற்றிலை வெள்ளிக்கிழங்கு மாதிரி இது ஏதாவது பிரச்சனை பண்ணிடுமோன்னு ஒரு சந்தேகத்தோடவும் கொஞ்சம் ஆவலோடவும் இன்றைக்கி இதை தோண்டணும். மண் நல்லா கொடுத்துருந்ததுனால ஒரு 2 கிலோ கிட்ட கிழங்கு வந்ததுங்க. இந்த கிழங்கோட மேற்பகுதியில் பார்த்தீங்கன்னா முடியாக இருக்குது பார்த்தீங்களா, அதனால தான் இதுக்கு பேர் மசுறு கிழங்கு. நம்மளுடைய பாரம்பரிய கிழங்கு ரகத்தில் இது ஒரு வகை. அந்த நல்ல பியூர் ஒயிட்டாக இருக்க உள்ள ஆனால் கொஞ்சம் வழுவழுப்பு இருக்குது. டேஸ்டெல்லாம் எப்படிக்குன்னு தெரியல. இன்றைக்கி இலையில வச்சு காமிக்கிறோமா, நாளைக்கு இதே இலையில பொரியலா அவியலா என்னவா இருக்க போது நாளைக்கு தான் தெரியும். ஹாப்பி கார்டனிங்.